ஹலோ காய்ஸ், கோயம்புத்தூர் ஜங்ஷன் வந்து இறங்கினோடனே நெக்ஸ்ட் ட்ரெயினுக்கு 6 மணி வரைக்கும் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு ஜங்ஷன் ஆப்போசிட்டில் இருக்க பேக்கரிக்கு டீ குடிக்கலான்னு வந்துட்டோம். அவசரமாக ஷோர்னூருக்கு 2 அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டோம். நம்ம ட்ரெயின் கோயம்புத்தூரில் இருந்து மங்களூர் போகிற சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஆன் டைமுக்கு டிபார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜியோலேருந்து ஒரு மெசேஜ், வெல்கம் டு கேரளான்னு. அஃபிஷியலாக நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ராயிட்டோம். ஒன்ஸ் கேரளாக்குள்ளே என்ட்ரானதுக்கப்புறமே சன்ரைஸு, ஒரு பக்கம் வாட்டர் கிராசிங் சொல்லிட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. ட்ராக் சவுண்டு, சீனிக் ரூட்டு, சன்ரைஸு, இயர்லி மார்னிங் ட்ராவலு, இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்? அதுவும் இந்த பாலக்காடு டு ஷோர்னூர் செக்ஷன் அல்டிமேட் பண்ணிடுச்சுன்னே சொல்லலாம். ஒரு வழியாக நம்ம டெஸ்டினேஷன் ரீச் ஆகிட்டோம். சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு கேரளா ஷார்ட்ஸ் அப்கமிங். டாடா.